ஐயாஸ் இப்போ பார்க்குற சேவை பார்த்தீங்கன்னா சேல்ஸ் தான் வந்திருக்கு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை. சேவை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கண்டிஷன் நல்லா மோசமான சேவை. கல்கொண்டையில் வந்திருக்கும் யாக்குத்தில். நல்லா கால் பட்டிலாம் தெளிவாக சேவை பார்த்தீங்கன்னா கத்தலில் இருக்கும். சேவை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கண்டிஷன் நல்லா டபுள் பீட்டில் கட்டாங்க நல்லா டைட்டாக இருக்கும். சேவை பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் வீடியோவில் இருக்க கண்டிஷன் தான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவுக்கு பண்ணிக்கலாம். ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட்டு. பார்த்தது நீங்கள் கால் பண்ணால் நல்லா தெளிவாக இருக்கும். பார்த்து எடுத்துக்கலாம். நல்லா உரப்பாக இருக்கும். குழப்பான்னு இருக்காது. நல்லா செக்கச்சவேன்னு இருக்கும் சேவை. பார்க்குறப்பே தெரியும். விருப்பப்படுற மட்டும் எடுத்துங்க. கமல் நம்பர் கொடுப்பேன், கனெக்ட் பண்ணி எடுத்துங்க. சென்னை ரமேஷ் மூர்த்தியும் வீடியோ போட்டிருப்போம். இப்போ இடையில கொஞ்சம் ஒரு வாரமாக வீடியோ போடல. இன்னும் வீடியோ போட வரிசைக்கு பார்த்து எடுத்துங்க. உங்களுக்கு வேண்டிய பொருள்லாம் வீடியோ வரிசைக்கு வீடியோவாக போடுவோம். சேவை போட்ட எல்லாமே போடுவோம், எடுத்துங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுவோம்.